அவளுக்கென எல்லாத்தையும் லைஃப்பில் மாற்றிக்கிட்டு இருந்தா அவள் எனக்கு என்னன்னு கண்டுக்காமல போய்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. ஸோ வணக்க மக்களை, இன்றைக்கி மக்களை யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு காரைக்கால்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சென்ட் பண்ணியிருக்காப்ல. ஸோ இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா விவோ V11. இது கண்டிஷனை மட்டும் பார்த்துங்க, பேட்டரியும் இல்லை, டிஸ்பிளே டேமேஜ், பேக் டோரும் டேமேஜ், இது பத்தாதுன்னு போர்டு கம்ப்ளைண்ட் வேறு. இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி ஏன்டா இப்போ ரெடி பண்ணி முடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இம்பார்ட்டண்டான டேட்டாஸ் இருக்குது அப்படின்ற சொன்னார். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இதை ரெடி பண்ணி முடிச்சிருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவை இருந்துச்சு அப்படின்னா DM பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். ஸ்டே டியூன்.